Student, today we will see the geography la first lesson, the universe and the solar system. Universe and the solar system. In the lesson, eppadi start pannirukanga na students ku teachers ku illa oru dialogues mari poiruka adu eppadi ingiradha paakalam. First teachers kekkira maadhiri enna unga veeda adhaadu where do you live appadinaaka vandu where do you places appadinaaka vandu na vandu I live in हाउस अब अब हाउस इंकेन अड्रस अब केपांगे अड्रस पड़ो प्लेसा प्लेस इतना मधुर एदर प्लेस अंद प्लेस अगर मधुर मधु ये तमिलनाटे और प्लेस तमिलना इंडिया इंडिया ये सेवन कॉन्टिनेंट और कॉन्टिनेंटान एशियन कॉन्टिनेंट एशियन कॉन्टिनेंट वेर सिचुएटेड एशियन कॉन्टिनेंट अर्थ सो ओकेवा अर्थ अब एर्त अब द एर्त थर्ड प्लानेट एर्तुंग थर्ड प्लानेट इन द सोलर सिस्टम सोलर सिस्टम एंगना गैलक्सी गैलक्सी मिल्की वे गैलक्सी इतमी वे गैलक्सी मिल्की वे गैलक्सी और पगुदा वो सोलर सिस्टम अब अंद सोलर सिस्टम के इनिया इनिया अभी गेल सु मैम अंद ना अड्रस इन एपड़ी और अड्रस्ो अंतमी एर्त को और अड्रस अंत अड्रस ना सोलें अब सो ओके वेरी गुड इनिया टेल मी द अड्रस एंड देन फर्स्ट अड्रस ऑफ अवर एर्त मिस एर्त नंबर थ्री सोलर सिस्टम मिल्की वे गैलक्सी अंड द यूनिवर्स टीचर्स वो अर्ल अप्रिशिएट पड़ा अब लेसन एपड़ेल स्टार्ट पड़ी एंतमी नम पड़े लेसने वो कंटिन्यूवेशन डीटेल पाकपर अभी चलें फर्स्ट लेसन यूनिवर्स जेलेस्टियल बॉडीज गैलक्सीज मिल्की वे गैलक्सी स्टार्स बिग बैंग अभी नया विषयता लेसन नाम डीटेल पाकपर ओकेवा फर्स्ट लेसन यूनिवर्स अंड द सोलर सिस्टम सेवन प्लानेट पी ए प्लानेट सन सोलर सिस्टम प्लानेटना इना अभी पता लेसन डीटेल पाकल ओकेवा अभी पाकपो अब न्यूमरस स्टार्स नरिया स्टार्स जेलेस्टियल बॉडी केम इन टू एक्सिस्टेंस फर्स्ट और पेर वेस बिग बैंग अब वेपर अंत वे नंबर आफ स्टार्स जेलेस्टियल बॉडीसा वह तोन्द नाम बिग बैंग अब अभी वेपारण भूम तोन्दा इधल अभी अदा न्यूमरस स्टार्स अंड जेलेस्टियल बॉडीज केम इनटू एक्जिस्टेंस मासिव एक्सप्लोशन कॉल्ड बिग बैंग ओके न्यूमरस स्टार्स अंड जेलेस्टियल बॉडीज केम इनटू एक्जिस्टेंस मासिव एक्सप्लोशन इज कॉल्ड बिग बैंग ओके वा इंद पेरुवेडिपिन कारणमा तोन्रियदु दा जेलेस्टियल बॉडीज नंबर ऑफ स्टार्स गैलेक्सीज एल्ला अप्डिंगरांगे दिस जेलेस्टियल बॉडीज together called இந்த இப்ப இதல தோன்றிய ஜெலஸ்டியல் பாடிஸ் ஒன்றிணைச்சு நம்ம சொல்றது தான் together called universe universe னு சொல்றோம் அப்படிங்கறாங்க இத ரெஃபர் பண்றது எது அப்படினா it is also referred to as the cosmos எதை ரெஃபர் பண்றோம் cosmos ல இருந்து ரெஃபர் பண்றோம் the study of the universe is called cosmology cosmology அப்படினா இந்த யுனிவர்ஸ பத்தி நம்ம ஸ்டடி பண்றதுக்கு காஸ்மோலஜி அப்படி என்று அழைக்கப்படுகிறது அப்படி சொல்றாங்க காஸ்மோஸ் அப்படிங்கற வேர்ட் எதில இருந்து தோன்றியது அப்படினா ஒரு கிரீக் வேர்ட் காஸ்மோஸ் அப்படிங்கறது ஒரு கிரீக் வேர்ட் கோஸ்மோஸ் அப்படிங்கற வேர்ட்ல இருந்து உருவானது தான் இந்த காஸ்மோஸ் அப்படிங்கறாங்க அடுத்து தான் நம்ம பார்க்க போறது யுனிவர்ஸ் யுனிவர்ஸ் மீன்ஸ் தி யுனிவர்ஸ் இஸ் எ வாஸ்ட் எக்ஸ்பென்ஷன் ஆஃப் ஸ்பேஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு பரந்த ஒரு பரப்பளவு தான் ஒரு ஸ்பேஸ்ல ஒரு பெரிய பகுதியே தான் நம்ம என்ன சொல்றோம் और अंडवेली पगुदि अप्पडिनु सोल्वांगलिया अदा दा नाम यूनिवर्स अप्पडिनु सोल्वोम इंद यूनिवर्स अप्पडिंगिरदु एप्पो तोन्रियदु अप्पडिना नरिया स्टार्स जेलेस्टियल बॉडीसला उरुवानदु एप्पो अप्पडिना आफ्टर द बिग बैंग एक्सप्लोशन्स अबाउट 15 मिलियन इयर्स एगो 15 मिलियन आंडुगलुक्कु मुन्नाडि अदावदु बिग बैंग बिग बैंग अप्पुरमा 15 मिलियन आंडुगलुक्कु पिरगु तोन्रियदु दा इंद यूनिवर्स अप्पडिनु सोल्रांगा ओके अब यूनिवर्स इज कंसिस्ट ऑफ गैलक्सी मिल्की वे गैलक्सी अस्ट्रॉयड नरिया ना मेनी थिंग्स अभी ओकेवा नेक्स्ट अब यूनिवर्स कंसिस्ट ऑफ गैलक्सी स्टार
planet, comets, asteroid, meteorites and natural satellite. அதாவது இயற்கையா தோன்றிய சேட்டலைட்டுகள், galaxy, star, planet, comets, asteroid அப்படின்னா எரி கற்கள், அதாவது எரி வால் நட்சத்திரங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிறைய உள்ளடக்கியது தான் இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறாங்க. அதை வந்து கலெக்டிவாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கலெக்டிவ்லி கால்ட் அஸ் ஜெலஸ்டியல் பாடிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேலக்சிஸ்லாம் வந்து ஒவ்வொன்றும் எவ்வளோ எவ்வளோ டிஸ்டன்ஸ்குள்ளார இருக்குது அப்படிங்கிறத நம்ம மெஷர் பண்ணி சொல்கிறது தான் வந்து எ லைட் இயர். என்ன சொல்லுவாங்க, எ லைட் இயர் இன் த யூனிட். எ லைட் இயர் இந்த யூனிட்லேருந்து தான் அந்த டிஸ்டன்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. யூஸ்டு டு மெஷர் த டிஸ்டன்ஸ் பிட்வீன் த ஜெலஸ்டியல் பாடிஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது 3 lakh km/s சவுண்டு, அதனுடைய சவுண்டு எப்படி நமக்கு கிடைக்குது, எவ்வளோ சவுண்டு இருக்குது அங்கே அப்படிங்கிறதுனா 3 lakh km/s. ஒவ்வொருடைய இதுவும் வந்து சவுண்டு வந்து 3 lakh km வரைக்கும் அதனுடைய சவுண்டு கேட்கும் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு செகண்டுக்கு எவ்வளோ மீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னா 330 m/s அப்படிங்கிறதையும் கால்குலேட் பண்ணி சொல்கிறது இந்த லைட் இயர் இந்த யூனிட் மெஷர்மெண்ட்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்துதான் கேலக்ஸி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எ கேலக்ஸி இஸ் எ ஹியூஜ் கிளஸ்டர் ஆஃப் ஸ்டார். நிறைய அதாவது நட்சத்திர கூட்டங்களை உள்ளடக்கியது தான் வந்து இந்த கேலக்ஸி. மோஸ்ட் ஆஃப் த கேலக்ஸிஸ் ஆர் ஸ்கட். நம்ம ஸ்கையில் வானத்துலலாம் நம்ம பார்த்தோம்னா தெரியும் நிறைய நட்சத்திரங்கள் நிறைய இருக்கும், ஆனால் செதறி கிடக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இடத்துல மட்டும் நட்சத்திரங்கள் குரூப் குரூப்பாக ஒரு 4-5 நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துருப்போம் இல்லையா. ஸோ மோஸ்ட் ஆஃப் த கேலக்ஸிஸ் ஆர் ஸ்கர்டட் இன் ஸ்பேஸ் பட் சம் ரிமைன் குரூப்ஸ். ஓகேவா, சம் நட்சத்திர சம் ஸ்டார்ஸ் ஆர் ரிமைன் இன் குரூப். மில்கிவே கேலக்ஸி ஃபார்ம்டு. இந்த மில்கிவே கேலக்ஸி ஃபார்ம் எப்போ ஃபார்ம் ஆகிருக்கும் அப்படின்னா அபவுட் 5 billion years ஆஃப்டர் த பிக் பேங். அதாவது பிக் பேங் ஏற்பட்டு 5 billion years அப்புறமா தான் இந்த மில்கிவே கேலக்ஸி உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதில் தான் வந்து இந்த கேலக்ஸியில் ஒரு பாட்டு தான் வந்து சோலார் சிஸ்டம். மில்கிவே கேலக்ஸியில் ஒரு மெயின் பாட்டு தான் வந்து சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் நாம் பார்க்க போகிறது சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டம் மீன்ஸ் சூரிய குடும்பம். த வேர்டு இது சோலார் சிஸ்டம் அப்படின்னா இந்த வேர்டு எங்கேருந்து வந்தது அப்படின்னா, த வேர்டு சோலார் அப்படிங்கிறது ரோமன் வேர்டு. ரோமன் வேர்டில் சோல் அப்படிங்கிறதுலேருந்து தோன்றியது தான் இந்த சோலார் அப்படிங்கிறது. சோல் மீன்ஸ் சன் காடு, அதாவது சூரிய கடவுள் அப்படிங்கிறது பேர். சோலார் சிஸ்டம் ஃபார்ம்டு, இந்த சோலார் சிஸ்டம் எப்போ உருவாயிருக்கும் அப்படின்னா ஃபார்ம்டு 4.5 billion years எகோ. 4.5 billion years ago முன்னாடி தான் வந்து இந்த சோலார் சிஸ்டம் உருவாயிருக்கு அப்படிங்கிறாங்க. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா சன்னிலேருந்து ஒரு கிராவிடினேஷனல் ஃபோர்ஸ்னால் உருவானது தான் இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால் ஒன்று ஒன்றும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த சோலார் சிஸ்டமில் த 8 planets, டிராப் பிளானட்ஸ், சேட்டிலைட், காமெட்ஸ், அஸ்ட்ராய்ட்ஸ் அண்டு மீட்டோரைட்ஸ், இது எல்லாமே இருக்குது அப்படிங்கிறாங்க. எரி நட்சத்திரங்கள், வால் நட்சத்திரங்கள், அதாவது 8 planets, டிராப் பிளானட் அப்படின்னா பிளானட் இல்லாத வகைகள் அப்படிங்கிறதுலாம் சொல்லுவாங்க. அடுத்தது செயற்கைக்கோள்கள் நிறைய இருக்குது, இதெல்லாம் உள்ளடக்கி தான் இந்த சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சோலார் சிஸ்டம் வந்து ஃபஸ்ட்டு பாரு, இந்த சோலார் த வேர்டு சோலார் அப்படிங்கிறது ஒரு ரோமன் வேர்டு, அதனுடைய வேர்டு வந்து சோல். சோல் அப்படின்னா சன் காடு அப்படின்னு அர்த்தம். இந்த சோலார் சிஸ்டம் வந்து ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா 4.5 billion years எகோவுக்கு முன்னாடி. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா 8 planets இருக்குது, டிராப் பிளானட், சேட்டிலைட், காமெட்ஸ், ஆஸ்ட்ராய்ட்ஸ் அண்டு மீட்டோரைட்ஸ், இது எல்லாமே உள்ளடக்கியது தான் இந்த சோலார் சிஸ்டம். நெக்ஸ்ட்டு நான் பார்க்க போகிறது த சன். சன் அப்படிங்கிறது சோலார் சிஸ்டமில் மெயின் சென்டர் பிளேஸில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட். அதாவது சன் த சென்டர் ஆஃப் த சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈச் மெம்பர் ஆஃப் சோலார் சிஸ்டம், அதாவது சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற எல்லா பிளானட்டுமே ரிவால்வ்ஸ் அரவுண்டு த சன், சன்னை சுற்றி தான் வரும் அப்படிங்கிறாங்க. சன் இஸ் ஸோ கியூஜ், சன்னுங்கிறதே சோலார் சிஸ்டம்லேயே மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு பிளானட் அப்படின்னு சொல்கிறாங்க. சன் மேடப் ஆஃப், இந்த சன் எதனால் உருவானது அப்படின்னா சன் மேடப் ஆஃப் ஹாட் கேஸஸ், என்ன சொல்லுவாங்க ஹாட் ஒரு வெப்பமான கேஸஸால் உருவானது. அது எது எது அப்படின்னா ஹைட்ரஜன் அண்டு ஹீலியம். ஹைட்ரஜன் அண்டு ஹீலியமால் உருவான ஒரு ஃபயர் பால் தான் வந்து சன் அப்படின்னு சொல்லுவாங்க. சன் இஸ் ஏ ஸ்டார், சன் என்னன்னு சொல்லலாம் ஒரு ஸ்டார்னு சொல்லலாம். இட் இஸ் செல்ஃப் லூமினஸ் அப்படின்னா
சுயமா ஒளியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இட் கிவ்ஸ் லைட் ஆன் இட்ஸ் ஓன், அதுவா தன்னால் தன் மூலியமா மற்றவர்களுக்கும் ஒளியை கொடுக்கக்கூடியது, தன்னைத்தானவும் ஒளிரக்கூடியது அப்படிங்கிறாங்க. சன் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர், சன்னுடைய ஹீட் வந்து அதனை சுற்றளவு சுற்றி எந்த அளவுக்கு இருக்கும், எத்தனை டிகிரி இருக்கும் அப்படின்னா 6000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சன்லைட், அந்த சன்லைட் பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் நேரம் 8.3 மினிட்ஸ். எவ்வளவு? 8.3 மினிட்ஸ் டு ரீச் த எர்த் அப்படிங்கிறாங்க. சன் சென்டர் ஆஃப் த சோலார் சிஸ்டம், ஈச் மெம்பர்ஸ் ஆஃப் சோலார் சிஸ்டம் ரிவால்வ்ஸ் அரவுண்ட் த சன். சன் இஸ் சோ ஹியூஜ். சன் மேட் அப் ஆஃப் ஹாட் கேசஸ் லைக் ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம். சன் இஸ் எ ஸ்டார், இட் இஸ் செல்ஃப் லூமினஸ், இட் கிவ்ஸ் லைட் ஆன் இட்ஸ் ஓன். நெக்ஸ்ட், சன் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் 6000 டிகிரி செல்சியஸ். சன்லைட் டேக்ஸ் அபவுட் 8.3 மினிட்ஸ் டு ரீச் த எர்த். ஓகேவா? இன்னைக்கு நம்ம சோலார் சிஸ்டம், அதாவது நம்ம எங்கே இருக்கிறோம், அந்த எர்த்தோட அட்ரஸ் என்ன, அது எதால் உருவானது, எந்த ஒரு பிக் பேங் பெரு வெடிப்பினால் உருவானது, அதால் உருவானது தான் யூனிவர்ஸு. யூனிவர்ஸில் கேலக்ஸிலேருந்து, கேலக்ஸிலேருந்து மில்கிவே கேலக்ஸி, மில்கிவே கேலக்ஸி எங்கே இருக்குது, சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டமில் என்ன இருக்குது, ஃபஸ்ட்டு சன்னு. அது வரைக்கும் இந்த கிளாஸில் பார்த்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் என்ன இன்றைக்கி நடத்தணும் அதில் நல்லா ரீட் பண்ணிவிட்டு என்ன க்வெஸ்சன் கேட்குறனோ அதுக்கான ஹோம்ஒர்க்கை எழுதி அனுப்புங்க. We will see the next class. Thank you, students.